அனைத்து நமக்கு வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது செக்யூரை அலாரம் சிஸ்டம் பற்றி பார்க்க போகிறோம். இந்த செக்யூரை அலாரம் சிஸ்டத்தில் ஒய்ஃபை ப்ளஸ் ஜிஎஸ்எம் இருக்குது. ஒய்ஃபைலையும் கனெக்ட் பண்ணிக்கலாம், இன்டர்நெட் வீட்டில் இருந்தால். அப்படி இல்லை ஜிஎஸ்எம்மில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இது என்ன மெயின் ஃபீச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோர் சென்சார் இருக்குது, ப்ளஸ் வந்து மோஷன் சென்சார் இருக்குது. டோரில் அந்த சென்சாரை ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு யாராவது அந்த டோரை உடஞ்சி டேமேஜ் பண்ணி எதாவது பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மொபைலில் வந்து கால்ஸ் வரும், ப்ளஸ் எஸ்எம்எஸ் வரும். அதே மாதிரி மோஷன் சென்சார் என்ன யூஸ் ஆகுது அப்படின்னா, உங்களுக்கு யாராவது ஆளுங்க அந்த பக்கம் போனாங்க அப்படின்னா அதோட டிடெக்ஷன் வந்து உங்களுக்கு மெசேஜாக வரும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பில்டின் சைரன் இருக்குது, ப்ளஸ் வந்து ஆண்ட்ராய்ட் டச் டிஸ்பிளே இருக்குது, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெலிஃபோனிக் ஃபங்க்ஷனு, ஆண்ட்ராய்ட் ஆப். ஓகே, இது எல்லாமே இதில் ஃபீச்சர்ஸ் இருக்குது. இதில் வந்து வரது பார்த்தீங்கன்னா ரிமோட்டு ப்ளஸ் பிஐ சென்சார் ப்ளஸ் வந்து மோஷன் சென்சார். பிஐஆர் ப்ளஸ் வந்து டோர் சென்சார் ரெண்டுமே வரும், 2 ரிமோட் வரும். இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா திருப்பத்தூர் எக்ஸ்ட்ரீம் டெக்னாலஜியில் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நம்மளோட எக்ஸ்ட்ரீம் டெக்னாலஜி ஆப்பில் போய்ட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். ஓகே, நம்மளோட தேங்க்யூ.